ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ்ச்சி சமையல். இன்றைக்கி சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச பீட்சா. அதை எப்படி வீட்டிலே பண்ணலான்றத வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 200 ml பாலில் ஒரு 5 கிராம் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சுகரும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகட்டும். பாருங்கள், சூப்பராக ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஈஸ்ட் நல்லாவே ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போது நான் இது 300 கிராம் மைதா எடுத்திருக்கேன், இல்லைனா ஆல் பர்பஸ் ஃப்ளவரை. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சும்மா ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்தும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ண பாலை எல்லாத்தையும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா பிசைய உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடும். இப்போ எனக்கு பால் பத்தலை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நான் பிசைஞ்சிக்கிறேன். கையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைய ஆரம்பிக்கலாம். ஒரு 10 to 15 minutes நல்லா பிசைஞ்சிட்டே இருந்தோன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிடும். 2 கையிலையும் எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒட்டுற மாதிரி இருக்கும். பிசைஞ்சிட்டே இருந்தால் அந்த மாதிரி ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிடும். இதை ஒரு பவுலில் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். அப்போ தான் அந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகி மாவு புஷ்ஷுன்னு வரும். இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மாவு எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஒரு வாட்டி. பிசைஞ்சாச்சு. இப்போ நான் சிக்கன் பீஸா பண்ண போகிறேன். அதனால் ஒரு 100 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூனுக்கு அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கலந்து வச்சுருக்க சிக்கனை ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 to 10 minutes அந்த மசாலா மட்டும் அந்த பச்சை வாசனை போச்சுன்னா போதும். சிக்கன் நம்ம திருப்பி எப்படியும் அவனில் வச்சு வேக வைக்க தான் போகிறோம். அதனால் இந்த மசாலா வெந்ததுன்னா போதும். இப்போ நான் 10 minutes ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறட்டும். இந்த மாவை நம்ம பீட்சா பிளேட்டில் போட்டுக்கலாம். நான் 12 இன்ச்சு பேன் எடுத்திருக்கேன். அதில் பீட்சாவை நல்லா விரித்து வச்சுக்கலாம். விரிச்சிட்டு ஒரு ஃபோக்கால் நம்ம குத்திக்கலாம். ஏன்னா பீட்சா எழும்பாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நான் பீட்சா சாஸ் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மொசரல்லா சீஸ் நான் 200 கிராம் எடுத்திருக்கேன். அந்த சீஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சேர்த்தாச்சு. இப்போ என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஆனியன் எடுத்திருக்கேன். ஆனியனை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கேப்சிகம் அதையும் போட்டுக்கலாம். நான் எல்லோ கலரும் ரெட் கலரும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூமு, தக்காளி சேர்த்துக்கலாம், பன்னீர் சேர்க்கலாம், என்ன வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். அதில் ஆலப்பினோ சேர்த்துருக்கேன், கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக. அப்புறம் பிளாக் ஆலிவ்ஸு, அப்புறம் சிக்கனு எல்லாத்தையும் அங்கங்கே போட்டுக்கலாம். நம்ம போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுக்காக எனக்கு பைனாப்பிள் பிடிக்கும், அதனால் பைனாப்பிளும் நான் எல்லாம் சேர்த்துக்கிறேன். எல்லாம் போட்டாச்சு. நான் அவனை 450 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது மேலே கொஞ்சம் சீஸும் போட்டுக்கலாம். சீஸியாக இருக்கிறதுக்காக ப்ரீட் ஆயிடுச்சு. நான் அவனில் வச்சிடுறேன். 15 மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பீட்சா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பீட்சா கட்டரை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுலபமாக வீட்டிலே ரெடி பண்ணிடலாம் பீட்சாவை. நம்ம வெளியே வாங்கணுன்றது அவசியம் இல்லை. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். ரொம்ப சீஸியாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.